ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வேர்க்கடலை சட்னியும் தோசையும் செஞ்சுருந்தேன். வேர்க்கடலை சட்னி வந்து வேர்க்கடலை, சின்ன வெங்காயம், புளி, மிளகாய், உப்பு இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வேர்க்கடலையோடு சேர்த்து நம்ம அரைச்சிடலாம். ஸோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சட்னி, ரொம்ப உடம்புக்கும் நல்லது. ஸோ இந்த சட்னி இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் தாளித்து எடுத்தாச்சு. தோசை அண்ட் வேர்க்கடலை சட்னி. ஆஃப்டர்நூன் லஞ்சுக்காக நான் வந்து வாழைப்பூ கூட்டு பண்ணியிருந்தேன், காரக்குழம்பு, அதுக்கப்புறம் ரசம். இது எல்லாமே வந்து நான் இன்றைக்கி ஆஃப்டர்நூன் லன்ச் பண்ணியிருந்தேன். வாழைப்பூ வந்து பேலன்ஸ் இருந்துச்சு, அதை அப்படியே என்ன பண்ணிட்டேன், ஈவினிங் வந்து வாழைப்பூ வடையாக செய்யலாமே அப்படின்னு சொல்லிவிட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸை ரெடி பண்ணிட்டேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.